I brought some money for you. So Fleming said, no, it is a humanitarian work that I had a cry. It is my duty to help the boy. I don't want to take any help from you. So the nobleman said, no, no, I have to do something for your family. And that time, Fleming's young son came in. So he asked him, what is he doing? So he said, I wanted to send him to school, but so far I could not do that. So this nobleman said, I am going to take care of this boy. I will send him to school and I will send him to college. Whatever he wants to study, I will make him what he deserves to be. So he took that boy and sent him to school. He became a doctor one day. You know what's that? Already I told the story. Do you remember? So you just hear and you don't remember. This is the history I'm talking about. It's not just a story. He became a doctor and he found penicillin. No? For malaria, they give penicillin those days. Otherwise, the people will die. So, this nobleman, his name is Rudolf Churchill. He made this boy to be a doctor and he invented penicillin. After some days, his son, Rudolf Churchill's son, infected by malaria and he was about to die. That time, this Fleming's, Santa Fleming, his founding that penicillin was used on this Churchill's son and he got saved. He became the Prime Minister of England. You know who is that? Winston. No. So you are not a Hindu. Winston Churchill became the Prime Minister. So God's work is like that. Something go around, comes around. And this mighty hand is working in all these things. See, a small boy was helped and nobody knows about this boy. But he grew up to be a doctor and it's all God's doing. And he invented penicillin. And that penicillin was used for the same man's son who helped him to be a doctor. And that man who was saved, he became the Prime Minister of England. So when you believe in God, you can think of something. Because God has great plans. But if you go into the world, you can perish. That's why we always tell, have faith in God, faith in Jesus, and Jesus says, have courage. Do not be worried. So this morning, who was that man who found penicillin? Only Pat knows. Just now I told you, at least say the last name. Fleming, Alexander Fleming. Who became the Prime Minister of England? Winston Churchill. Okay. You can go for Sunday school. In the ஒரு விசேஷித்த நாள் 2100 வருஷங்களுக்கு முன்னால 2016 வருஷங்களுக்கு முன்னால the day of Pentecost was celebrated. Pentecost நாள். Are you a Pentecostal? Amen. Are you a Pentecostal? Amen. Everybody is looking here and there. I am asking you a question. Are you a Pentecostal? Amen. Sister is doing like this. Are you a Pentecostal? Being a Pentecostal? Amen. There was a professor went to teach in a Bible college. So the students were there, this professor came in, one boy stood up and said,
Are you a Pentecostal? So the professor was got stuck and he looked for the dean. The dean was not there. So he asked the boy, are you asking whether I am from a Pentecostal church? He said, no, are you a Pentecostal? So he got confused. He asked that boy again, do you think you want me to know I am a charismatic? No, are you a Pentecostal? Again he asked, do you want to know whether I speak in tongues? No, are you a Pentecostal? You are not a Pentecostal. That means you don't have a Holy Spirit. It has nothing to do with Pentecostal church or nothing to do with whether you are speaking in tongues or not. Nothing that you are charismatic. உங்களுக்குள்ளே ஆவியானவர் இருந்தால் you are Pentecostal. It's a Greek word for a old festival. அதாவது இஸ்ரேல் ஜனங்கள் எப்பவுமே ஆண்டவர் சர்ச்சைக்கு செய்த காரியங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக செய்யப்பட்டது. ஸோ அங்கே வந்து இதை சவுத்துன்னு சொல்லுவாங்க இஸ்ரேல் ஜனங்கள். ஆனால் அதை கிரீக்கில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்பொழுது பெண்டெகாஸ்ட். அதுக்கு இன்னொரு பேர் ஃபீஸ்ட் ஆஃப் வீக்ஸ். ஏன்னா இந்த ஃபெஸ்டிவல் முன்னால் ஃபீஸ்ட், இப்போ டே ஆஃப் பெண்டெகாஸ்ட். இது வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அவர் உயிர்த்தெழுந்த நாளில் இருந்து 50வது நாள். ஃபீஸ்ட் ஆஃப் வீக்ஸ் மீன்ஸ் 7 × 7 = 49. த நெக்ஸ்ட் டே இஸ் த பெண்டெகாஸ்ட். விசேஷமான காரியத்தை ஆண்டவர் சபைக்காக செய்த நாள். சபை என்னைக்கு தொடங்கிச்சது தெரியுமா? பெண்டெகாஸ்ட் நாள் தொடங்கிச்சது. சபையின் ஆரம்பமே பெண்டெகாஸ்ட் நாள். சோ இட்ஸ் எ விசேஷித்த நாள். இங்க வந்து என்ன இறங்கணும்? ஃபயர் இறங்கணும், காற்று இறங்கணும். ஆனா கர்த்தர் காற்றுல இருக்கிறாரா ஃபயர்ல இருக்கிறாரா அல்லது அதை கண்ட்ரோல் பண்ணுகிறாரா? நம்ம ஆடுகிறதுனால ஆண்டு ஒண்ணுக்குள்ள இருக்கிறாரா? இல்லோ, இட் இஸ் த அவுட்கம் ஆஃப் த பவர் ஆஃப் காட். சபை வந்து அந்த நாட்கள்ல ஒழுக்கப்பட்டதுனால 2000 வருஷத்துக்கு முன்னால சபைகள் உலகம் போரா இருக்குது. ஆண்டவர் எத்தனை பேரை தெரிந்து கொண்டார்? 120 பேரை தெரிந்து கொண்டார். பெண்டெகோஸ்ட் நாளிலே 120 பேர் கூட்டியிருந்தாங்க மேல அறையில். அவர்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் அக்கினியா இறங்கினார், பெருங்காற்றாக வந்தார். அவர்கள் எல்லோரும் அந்நிய பாஷைகளில் பேசினார்கள், மற்றவர்களுடைய பாஷைகளிலே பேசினார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உலகம் போரா சென்றதுனால இன்னைக்கு சபை என்று நம்ம கூடியிருக்கிறோம். அப்ப இது லேஸ்பட்ட ஒரு காரியமா? எவ்வளவு பெரிய காரியங்கள் உலகத்தில் செய்தாங்க, ஆனா நத்திங் விட் ஸ்டாண்ட். நேற்றுக்கு இருந்தது இன்னைக்கு இல்லை. ஆனா 2000 வருஷம் என்று சபை என்னும் உயிரோடு இருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த நாளிலே நடந்த ஒரு சம்பவம். அதுக்கு முன்னால நான் வந்து நம்ம எல்லாரும் எழுந்து நின்று அப்போஸ்தல நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் அப்போஸ்தல நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 1 to 21 வாசிக்கலாம். நான் நினைக்கிறேன் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கின்றா. I want to try something else. எல்லாரும் ரெண்டு ரெண்டு வசனம் குயிக்கா வாசிக்கவே போறோம். எல்லாரும் ரெடியா? என்ன திரும்ப வளர்த்து எல்லாரும் எழுந்து ரெண்டாவது அதிகாரம் 1 to 21. எப்படி வாசிக்க போறோம்னா அருள்பிரதர்லிருந்து தொடங்குவோம். ரெண்டு வார்த்தை அவர் ரெண்டு வார்த்தை வாசித்த உடனே அடுத்த ரெண்டு வார்த்தையும் மதன் வாசிப்பார். அவர் முடிச்ச உடனே மேரி சிஸ்டர் வாசிப்பாங்க. அவங்க முடிச்ச உடனே யார் வாசிப்பார்? பிள்ளையாஞ்சி. பிள்ளையாஞ்சி முடிச்ச உடனே சிஷி. முடிச்ச உடனே பேட். பேட் முடிச்ச உடனே அதுக்கடுத்தது வாசிப்பீங்க இல்லையா? ஓகே, அவங்க முடிச்ச உடனே குமார். அப்படியே
எல்லாரும் மீதி இருந்ததுன்னா ட்ரூ பிகாஸ் நான் வந்து அந்த டேப்பை கேட்டேன் யூடியூப்ல இட்ஸ் ஆல் கன்ஃபியூஷன் யார் என்ன வாசிக்கிறாங்க ஸோ லெட் இட் பி வெரி கிளியர் ஸ்டார்ட் ஹல்லேலூயா பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள் அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதையும் நிரப்பிட்டு அல்லாமலும் அக்னிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் மேலும் வந்து அமர்ந்தது அவர்கள் எல்லாரும் பலத்த ஆவியாலே நிரப்பப்பட்டு ஆவியான தங்களுக்குள்ளே தந்திருந்த வர்த்தப்படியே வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள் வானத்தின் கீழே இருந்த சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள் அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினாலே கலக்கமடைந்தார்கள் எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து பேசுகிற இவர்கள் எல்லாரும் கல்லேர் அல்லவா அப்படி இருக்க நம்மில் அவர்கள் எல்லாருடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோம் இதேப்படி பார்த்தரும் மேதரும் எலாமித்தேனும் குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியர்கத்தை அமைத்தவர்களும் God has done. They were all amazed and confused. They asked each other, what does this mean? பெந்தெகோஸ்தே நாள் பழைய பாட்டிலே எப்படி கொண்டாடப்பட்டது
சபையை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் சபையை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கெல்லாம்
இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையில அவர்கள் ரட்சிக்கப்பட போவார்கள். ஆனா சபைக்கு தேவன் அனுப்பினாலேயே ரட்சிக்கப்படுகின்றார். அது எதிர்மூலமாக நடந்ததுன்னா பரிசுத்தாவி ஊற்றப்பட்டது. அதனாலதான் புதிய பாட்டு அதுக்கு முன்னால ஒரு வசனம் கிடைக்கல, 22வது வசனத்தை திரும்ப வாசிக்க. அங்கே உங்கள் காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் தேசத்தின் வெள்ளாண்மை நீங்கள் அறிக்கையில் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை முற்றிலும் அறுக்காமலும். யார் அறுக்க கூடாது? அப்பவே கர்த்தர் ஏழைகளுக்கும் பரதேசிகளுக்கும் ஒரு வழியை கண்டுபிடி வச்சிருக்கிறார். யூதர்கள் அதை பின்பற்றுகிறாங்க. கடைசி உள்ள வெட்டி எல்லாம் எனக்கு கொண்டு போக கூடாது. அதை போல இந்த கதிர்கள் விழுகிறத அவங்க பிறக்க கூடாது. ஏன்னா பாவங்கள் இவர்கள் போன பிறகு வந்து அந்த கதிர்களை பிறக்குவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா பைபிள்ல ஒரு ஸ்டோரி இருக்குது, யாரு கதிர் பறக்க போனா ஞாபகம் இல்ல? அப்போ தேவன் ஏழைகளுக்கு அப்பவே ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அதனால சபைக்கு இன்னைக்கு சொல்லுகிறார், நீங்க வந்து கருத்தருக்கும் ஏழைக்கும் இறங்குங்க, டூ சம்திங் ஃபார் தம். இப்போ புதிய பாட்டுல பெந்தேகோஸ்தே நாளிலே சபை உருவானது. சபை உருவாகணும்னா ஏதாவது ஒண்ணு எங்காயிருக்கலாம். அதே சொல்லு இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் அவருடைய அந்த பஸ்கா பண்டிகையில முடிவடைகின்றது. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியம் இந்த உலகத்துல அவர் மறித்ததோடு முடிந்தது. அது முடிந்தது பரிசுத்த ஆவியானவருடைய சபை ஊழியம் தொடங்கினது. நம்ம எல்லாம் விசேஷித்தார்கள், அந்த சபையிலே ஒரு அங்கத்தான். ஏனென்றா நம்மளை தான் தேவன் முதலாவது எடுக்க போறார் பரலோக ராஜ்யத்தில். நம்ம தான் இயேசு கிறிஸ்துவோடு திரும்ப வரப்போகிறோம் இந்த பூமிய அரசாங்க. அதனால சபை மிகவும் முக்கியமானது. இந்த உலகத்துல எல்லாம் மச்சு போயிருவோம் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? உங்களெல்லாம் ஆண்டவர் எடுத்துக்கொண்டு போக போறார். எங்க பரலோகத்துல என்ன நடக்க போகுது? பரவாயில்ல, என்னத்துக்கு போறோம் நம்ம? நம்ம யாரு? மணவாட்டி சபை. மணவாட்டி சபை மணவாளத்தை எதுக்கு போகுது? What is going to happen? Marriage. பரந்தாஞ்சி ரெவலேஷன் படிச்சதுல மணவாட்டியா எதுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறா? மணவாளன் வந்து மணவாட்டியை கொண்டு போய் நம்மளை மேரி பண்ணி அவர் நம்ம திரும்பவும் எருசலேமுக்கு கொண்டு வர போகலாம். இங்க வந்து நம்ம ரெண்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு போய் இதுக்காக தேவன் தெரிந்து கொள்ளல. இந்த சபையை பரிசுத்தப்படுத்தி அவருக்கு மனவாளியா அவர் எடுத்துக்கொண்டு போக போகிறார். பிதாவுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மனவாட்டி, சபைக்கு விசுவாசிகள் மனவாட்டி. It has got so much truth behind that. அதனாலதான் அந்த சபையை அழிக்க முடியாதபடி இருக்கிறாங்க. இதை நம்பாதபடி ஜனங்கள் அழிச்சு விடலாம் நினைக்கிறாங்க. நம்ம வந்து பரிசுத்தப்படுத்தி அவர் வரும்பொழுது மத்திய ஆகாயத்துல நம்ம எடுத்துக்கொள்ளப்பட போறோம். எல்லாரும் மனசு போக போறோம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப், ஒரு பிரீச்சர் பேசிட்டு இருக்கிறார், இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், உங்களெல்லாம் கொண்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரு எக்கால சத்தம் சர்ச்சில் இருந்த அநேகரை காணல. விசுவாசித்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. இங்க விடுபட்டவங்க எல்லாம் விழுந்து கிடந்து அழுதுறாங்க. ஐயோ எத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தார் அவரு,
நான் நம்பாம போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நான் பேசிட்டு இருக்கும் போதே இயேசு கிறிஸ்து வரலாம். I'm not joking. Bible tells that. நீ போவீங்களா? யார் போவ தெரியுமா? யாரா? பெண்டெகோஸ்டல். அவங்க தான் போவாங்க. பரிசுத்தாவி இல்லாத யாரும் போக முடியாது. அவர் மத்திய வாழ்நாள் வரும்பொழுது பரிசுத்தாவி யாருக்குள்ள இருக்குதோ அவங்களெல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. வேதம் சொல்லுங்க, யாரெல்லாம் பெண்டெகோஸ்டல்? இன்னும் போறதுக்கு ரெடி இல்லை. பாசப்பட்ட Let me explain that. நீங்க இந்த நூல்ல ஒரு பால் பண்ணி நூல்ல சுத்தி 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 ஒரு பால் பண்ணி அந்த பாலை நூல்ல கட்டி அந்த பாலை ஹாட் வாட்டர்ல போட்டு டிப் பண்ணி இப்படி எடுத்தீங்கன்னா அந்த பாலை சுத்தி இருந்தா வரும் ஸ்டீம் வரும். அந்த ஸ்டீம் வந்து இப்படி போகாது. எப்படி போகும்? அந்த பாலை தொடர்ந்து அப்படி போய் அந்த நூலோட மேல வரும். அதே போல நடக்கும் போது உலகத்துல நம்ம வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிறோம். விசுவாசிகள் மிகவும் கூட இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து மத்திய வாதத்துல வரப்போற இஸ் நாட் கோயிங் டு கம் டவுன். இட்ஸ் கால்ட் தி சீக்ரெட் கமிங், ராப்சர். அவர் சபைக்காக வந்தது மத்திய வாதத்துல வரும்பொழுது ட்ரம்பட் சவுண்ட் வில் கம். எவ்ரிபடி வில் நாட் ஹியர். எல்லாரும் கேட்க மாட்டாங்க ட்ரம்பட் சவுண்ட். யாரு பெண்டெகோஸ்டலோ, யாரு பெண்டெகோஸ்டல் சபைன்னு சொன்னது பெண்டெகோஸ்டல் யாரு ஆகுதாங்களோ அவங்க எல்லாம் உடனே இந்த ஆவி எப்படி போச்சுதோ அதை போல உலகத்துல எங்கெங்க இருந்தாலும் அப்படியே நடந்து போயிருவாங்க. உலகத்துல ஒரே கோபம், எங்க போனாங்க என்ன யாரும் பார்க்க முடியாது. இவங்களெல்லாம் கொண்டு இயேசு கிறிஸ்து எங்க போட்டு போறாரு? என்னத்தை கொண்டு போறாரு? கல்யாணத்துக்கு. அங்க கல்யாணம் நடக்கும் பொழுது உலகத்துல ட்ரிபுலேஷன். ட்ரிபுலேஷன் என்னது? பாடுகள் தொடங்க போகுது. மேல இருந்து ஆண்டவருடைய கோபாக்கினை ஊற்றப்படும். 21 விதமான ஆக்கினை ரெவலேஷன் படிச்சதெல்லாம் நீங்க தேவனுடைய கோபாக்கினை வந்து தேவனை நம்பாதவங்களை அழிக்க போகுது. அந்திகிருஷ்ணனுடைய கோபாக்கினை வந்து அந்த நேரத்தில் விசுவாசிகளாக யாரு விடப்பட்டாங்களோ அவங்கள கொல்ல போறோம். So both way, those who are left here will be in trouble. நீங்க விடப்பட்டவங்க அந்த நேரத்தில் உங்களுடைய கண்கள் திறக்கப்படும். ஐயோ சொல்லிட்டு இருந்தாங்களே நாங்க நம்பாம போனோமே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் விசுவாசிப்பீங்க. ஆனா அந்திகிருஷ்ண உங்களை கொண்டு போடுவோம். ஆனா மறித்து நீங்க ஆண்டவர்கிட்ட போக முடியும். But you cannot come with Jesus Christ to rule the kingdom. எல்லாமே கதை போல இருக்கு இல்லையா? உலகம் ஒரு நாள் தொடங்கும் போது கதை போலதான் இருந்தது. நோவாவுக்கு ஆண்டவர் மழை வர போகுது, எல்லாரும் அழிஞ்சு போவீங்க, போட்டுக்குள்ள போங்க, போட்டுக்குள்ள போங்க, எவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தாரு? ஒரு வாரம், ரெண்டு வாரம், 7 வருஷம், 40 வருஷம், 120 ஆண்டு. Not one day today, 120 years God gave time. அது வந்து டெம்பரரியா நடந்த ஒரு அழைவு. ஆனா இது வந்து நித்திய நித்தியமா அழிக்கிறதுனால தேவன் டைம் கொடுத்துட்டே இருக்கிறார். பிள்ளை திரும்பிடு, மனம் திரும்பிடு, மனம் திரும்பிடு. நோவா சொல்லிட்டே இருந்தான், மந்திரங்க நீங்க உள்ள அப்படின்னு சொல்லி. என்னும் கதை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா பெண்டெகோஸ்டல் உங்களுக்குள்ள இல்லைன்னா கைவிடப்பட்டுவீங்க. எத்தனை பேர் பெண்டெகோஸ்டல்? இது நம்பர் குறைஞ்சிட்டு போகுது. போக முடியாது. கைவிட பண்ணீங்கன்னா ஐயோ அந்திகிறிஸ்து கொண்டு போடுவோம். அந்திகிறிஸ்துனா யாரு? கிறிஸ்துவுக்கு விரோதமானவர்.
அவனுக்கு கையில ஆண்டவர் 7 வருஷம் கொடுக்க போறாரு. எதனால கொடுக்க போறாரு? அவனே சமயம் அவன் எடுத்துட்டு போயிடுவாரு. அதனால 7 வருஷம் கைவிட்டு இந்த காரியங்களை குறித்து நம்ம தெளிவா தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ சில 1வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க. அப்போ சொல்றபடிகள் 1வது அதிகாரம் 8வது வசனம். ஒரு அடையாளம் பரிசுத்தாவி உங்களிலே வரும்பொழுது நீங்க என்ன அடைவீர்கள்? பலன் அடைவீர்கள். அப்ப பலன் அடையாதவர்கள் பெந்தெகாஸ்தல் இல்லை. நீங்கள் பலன் அடைப்பது தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தாவே உங்களிலே வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து தேவனுக்கு சாட்சியா இருக்கீங்க. அப்போ தேவன் அவர்களெல்லாம் கொண்டு போறாரு. தூங்கிட்டு இருக்கிறவங்களை கொண்டு போறாரு. வருஷம் கூட கேட்டு கேட்டு நிறைய பார்த்தோம். எவ்வளவு வருஷம்? 70 வருஷம் கேட்டோம். தேவன் அவருடைய கட்டளையை சொன்ன பிறகு அவர்கள் எப்படி இருந்தாங்க? பேசாம இருந்தாங்க. சாதாரண காது மூடிட்டு இருந்தாங்க. சொல்லி பெந்தெகோஸ்து நாளிலே ஒரே இடத்துல
கூடி இருந்தாங்க, ஒரே மனதோடு இருந்தாங்க. எதுக்காக கூடி இருந்தாங்க? இயேசு கிறிஸ்து சொன்னதை அவங்க விசுவாசித்தாங்க. பிதா உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினேன். ஏன்னா இது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது எங்க? யோவேல்ல, ஜோவேல் புஸ்தகத்துல 2வது அதிகாரத்துல இங்க எழுதப்பட்டிருக்கிற இது அங்க எழுதப்பட்டிருக்குது. ஆனா அங்க நடக்கல, இங்க வந்து தற்செயலா நடக்குது நமக்கு. அப்போ இவங்க சொல்லப்பட்ட வாக்கு தத்துவத்தை இயேசு கிறிஸ்து ஞாபகப்படுத்துகிறார். பிதா உங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு, நான் போயிருவேன், என்னுடைய மினிஸ்ட்ரி இங்க முடிஞ்சது. இயேசு கிறிஸ்துடைய மினிஸ்ட்ரி இது, நமக்காக வந்து மரித்து நம்முடைய பாவத்துக்காக அவர் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்துவிட்டு அவர் பிதாவோடு இருக்க போயிட்டார். இப்போ அனுப்பி கொடுத்திருக்கிறார் பரிசுத்தாவியானவர். அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க எருசலேம் விட்டு வெளியே போவாருங்க. இவங்க காத்துட்டே இருந்தாங்க, இவங்களுக்கு தெரியவே செய்யாது பரிசுத்தாவி எப்படி வருவாரு, என்ன நடக்கும். பரிசுத்தாவிக்கு ரூபம் கிடையாது, இயேசு கிறிஸ்துவுக்கு ரூபம் இருந்தது. எதனால? அவர் அவர் மாம்சத்துல வந்ததுனால. பிதாவுக்கு ரூபம் கிடையாது, பிதா எப்படி இருக்கிறாரு, ஆவியானவராக இருக்கிறார். அப்போ இங்க வந்து இவங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, ஆனா ஒரே மனசா இருக்கிறாங்க. இயேசு சொல்லிட்டு போனார் பரிசுத்தாவி வர போகிறார். அப்ப பரிசுத்தாவி எப்படி வந்தாராம்? முதலாவது இவங்க அடையாளம் பாக்குறாங்க, பலத்த காற்று அடிக்குது. ஹல்லேலூயா, பலத்த காற்று அடிக்குது. பலத்த காற்று போய் என்ன வந்தது? அக்கினி இறங்குது, நாவுகளை போல இறங்குது, அவர்கள் மேலே அமர்ந்தது. உடனே இவங்களுக்குள்ள என்ன வந்தது? அந்நிய பாஷை பேச ஆரம்பிக்கிறாங்க, தேவனை ஆராதிக்க ஆரம்பிக்கிறாங்க, தேவனை கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க, தைரியமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களை எதிர்த்து நின்றவங்களை கண்டு இவங்களுக்கு பயம் இல்லை. அதான் பலம். நமக்குள்ள பரிசுத்தாவியானவர் வந்த உடனே இருக்கிற பயங்கள் எல்லாம் மாறி போகும். ஆண்டவரை கொடுத்து பேசுகிறதுக்கு பேதுருக்கு தைரியம் கிடையாது, அவன் ஒரு ஃபிஷர்மேன். ஆனா அந்த பரிசுத்தாவியானவர் இறங்கின உடனே அவங்க முதல் பிரசங்கத்திலேயே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. அதுல நீங்க பயப்படணுமா? அன்னைக்கு மேலே போக முடியாது. ஒருவேளை நம்ம எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கலாம் போகும் போவோம்னு சொல்லிட்டு. ஆனா கர்த்தர் சொன்னதுக்கு நீங்க பரிசு நான் சொன்னேன், நீங்க உண்மையிலேயே விசுவாசித்து உண்மையிலேயே கமிட் பண்ணி நடந்தீங்கன்னா அவர் பரிசுத்தாவியான மூலமா தான் உங்களை ரட்சித்து இருக்கிறார். இதெல்லாம் வெளியிறங்கான நம்ம செய்யலாம். நான் சொன்னேன் அமெரிக்காவில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கும் பொழுது நாங்கள் பார்ன் அகெயின் சொன்னேன், அந்த ஜனங்கள் தான் ஃபேமிலி லைஃப்ல ஃபெயிலியர் எவ்வளவு? 25%. மற்றவங்க எல்லாம் கீழே தான். அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? பரிசுத்தாவியானவர் பெற்றிருந்தா அவங்க வந்து இப்படி சாட்சியா தானே இருந்திருப்பாங்க. சாட்சியா இல்லாததுக்கு காரணம் என்ன? சொல்லிக்கிட்டாங்க அவங்க, நாங்க பானகே பரிசுத்தாவியானவர்களிலே வரும் பொழுது நீங்கள் வெளியோடனே இஸ் எ ரியாலிட்டி. நமக்குள்ள அந்த வல்லமையை கொடுக்கிறார். என்ன வாசிப்போமே? ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் காற்று வந்த காரியங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இந்த காற்று என்ன செய்தது? யாத்ராமம் 10வது அதிகாரம் 13வது வசனம். யாத்ராமம் 10வது அதிகாரம் 13வது வசனம்.
விடியற்காலத்திலே கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது. கர்த்தர் கீழ்காற்றை வீச பண்ணினார், அப்போ கர்த்தருக்குதான் காற்றிலே அதிகாரம் இருக்கு. அதனாலதான் நம்ம கர்த்தர் ஆரம்பிக்கணும், காத்த போய் ஆராதிக்கூடாது. ஜனங்கள் என்ன செய்யறாங்க, காற்றையும் மண்ணையும் தீயையும் போய் ஆராதிக்கிறாங்க. ஆனா தேவன் கட்டளையிட்ட பொழுது கீழ்காற்று வந்தது. கீழ்காற்று வந்ததுனால என்னாச்சுது, அதை தொடர்ந்து வெட்டுக்கிளி வந்தது. வெட்டுக்கிளி எதுக்காக வந்தது, எப்படி ஜனங்களை போய் தொந்தரவு பண்றதுக்காக. அப்போ இங்க வந்து தேவன் வந்த சமயத்துல என்ன நடக்கும், அடையாளங்கள் நடக்கும். ஆனா அடையாளங்களை பார்த்துட்டு பின்னால போக கூடாது. அடையாளங்கள் கர்த்தர் இல்லை, அந்த வல்லமை இறங்கும் பொழுது நம்ம நடுங்கலாம், ஆடலாம், எல்லாம் செய்யலாம். பட் தட் இஸ் நாட் காட். அவர் கட்டளையிட்டதுனால கீழ் காற்று வந்து அப்படியே வெட்டுக்கிளிகளை கொண்டு வருது. அதே போல எங்க பாருங்க, புதிய பாட்டில் நம்ம பார்க்கலாம், மத்தேயு 14வது அதிகாரம் 30-32. மத்தேயு 14, மேத்யு 14:32-32. பெருங்காற்று வந்த உடனே சீஷர்கள் பயந்து போனாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அற்ப விசுவாசியே, நான் உங்களே இருக்கிற இல்ல, எதுக்கு நீ பயந்து போன? ஏன்னா இயேசு கிறிஸ்துவருடைய பிரசன்ஸ்ல இருந்து காற்று அடங்கி போயிட்டு பார்த்தோம். அதுவரையிலும் கொந்தளித்து கொண்டிருந்த காற்று, இயேசு கிறிஸ்து நில்லுன்னு சொன்னா அது நிற்கும். அதனாலதான் நம்ம விசுவாசிக்கிறோம். எந்த கொந்தளிப்புகள் இருந்தாலும் நம்ம இயேசுவை பற்றி கொண்டிருந்தா அவர் நமக்காக நியமித்த மரணம் வராதபடி எவைகளும் நம்மளை தொட முடியாது. அதனாலதான் தேவன் பெந்தேகோஸ்தல் கொடுத்திருக்கிறார். அதுல ஒரு வழியா என்ன சொல்லாமா, நான் பெந்தேகோஸ்தல் தைரியமா சொல்லுவீங்களே. இதுவரை நாகான இது இருந்து போங்க, பெந்தேகோஸ்தல் சர்ச்சி அங்க கர்த்தர் பெந்தேகோஸ்தல் சர்ச்சை பற்றி எழுதல, பெந்தேகோஸ்தல் நாளை பற்றி எழுதியிருக்கிறார். பெந்தேகோஸ்தல் நாளிலே என்னதான் இறங்கிச்சது, ஆவியானவர் இறங்கினார். எப்படி இறங்கினாரு, வல்லமையோடு இறங்கினார். எப்படி நமக்கு கொடுத்தாரு, பலன் கொடுத்தாங்க. அதனால பெந்தேகோஸ்தல் சொல்றதுக்கு வைக்கப்படாதுங்க, ஜனங்கள் அறியாதபடி என்னத்தையா சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்தபடியா என்ன பார்ப்போம், பழைய ஏற்பாட்டில் நெருப்பு எப்படி எல்லாம் நம்ம சில உதாரணங்களை பார்ப்போம். அநேக உதாரணங்கள் வந்து யாத்திராகமம் 3வது அதிகாரம் 2வது வசனம். இந்த மோசே நெருப்பை பார்க்கலாம், அந்த நெருப்பு ஒரு முச்செடியை எரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிற வழிய முச்செடி அங்கேயே தான் இருக்குது, அது ஒண்ணுமே செய்யலை. இறங்கும் பொழுது நம்ம வெந்து போவோமா, வெந்து போக மாட்டோம். அதுதான் காட்டுகிறது, அது அக்னி ஜுவாலையா வந்தாலும் நம்ம என்ன செய்யும், அது பலப்படுத்த வழியே நம்ம எரிஞ்சு போக மாட்டோம். That is the power of the Holy Spirit. அது அக்னி இறங்கிறது போல இருக்கும் நமக்கு. சிலர் சொல்லுவாங்க அக்னி அபிஷேகம், அக்னி அபிஷேகம் பாட்டு கேட்டுருக்கீங்களா, ஆவியின் அபிஷேகம், அக்னி அபிஷேகம், இதெல்லாம் வரும்பொழுது நம்ம இன்னும் பரிசுத்தமாக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஆசை வேணும். அதனால நீ வேதத்தில் சொல்லி இருக்கிற இந்த அபிஷேகம் எனக்கு வேணும், வேணும்னு சொல்லிக்கிட்டு சும்மா அங்கே வந்து ஜபிக்கும் பொழுது கேட்கறது இல்லை. தீராத ஆசை, தீராத ஆசைன்னு என்னது, நான் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணிட்டே இருந்தோம். ஆண்டவரே பரிசுத்தாவை பெறாம நான் இந்த உலகத்தில் இருக்க விரும்பல, ஆண்டவரே நீர் என்ன நிரப்பணும். நான் 6 மாசம் பரிசுத்தாவிக்காக கேட்டுக்கொண்டிருந்தேன், ஏன்னா எனக்கு டீச்சிங் இல்லை. நான் வந்தது சிஎன்ஐ பேக்ரவுண்ட் கொடுக்கணும், பரிசுத்தாவியானவரை பற்றி சரியான டீச்சிங் கிடையாது. அப்போ எப்பவும் பரிசுத்தாவின்னு சொன்னோடனே மற்றவங்களை தான் பார்ப்பேன், இவங்க என்ன செய்யறாங்க என்பது. ஆண்டவர் ஒரு நாள் தெளிவாக பேசினாரு, நான் பரிசுத்தாவி தருகிறது வரேன், நீ மற்றவங்களை பற்றி ஏன் கவலைப்படுற, வேதத்தை நீ வாசிக்கிறா, விசுவாசத்தினா என்னுடைய சமூகத்தில் நீ இருக்க
நான் தருவேன்னு சொல்லிட்டேன். எல்லா சந்தேகங்களையும் விட்டுட்டு நான் என்ன சொன்னாலும் பரவாயில்ல என்று காத்திருந்த பொழுது ஆண்டவர் அல்லது அதுக்கு டிசைர் போகும்போதும் வரும்போதும் ரோட்டில் போகும்போதும் சரி கார் டிரைவ் பண்ணும்போதும் சரி கிச்சனில் குக் பண்ணும்போதும் ஆண்டவரே என்ன நீர் ஆண்டவரே நீர் அந்த தாமத்தை ஆண்டவர் பார்த்தா தான் நிரப்புவார். இங்கே வந்து ரெண்டு நாள் பாட்டு பிடிச்சிட்டு ஒற்றுமையா அல்லது அக்கினி அக்கினி அக்கினின்னு சொன்னால் அங்கே உடனே இறங்காது. மியூசிக் நல்லா அடிச்சாப்பிட்டா மியூசிக்ல கொஞ்சம் ஆடுவீங்க அவ்வளோதான். அது அக்னியில் வந்து ஆடுறாங்க. இங்கே வந்து பார்க்கறவங்க இங்கே வந்து இது வந்துன்னா இங்கே வந்து இந்த ஆட்டத்துக்காக பக்கத்து பரிசுத்தா வேதவர் தர ஆடுவாங்க. இதெல்லாம் ஆடுவாங்க. ஆனால் அது வந்து டெம்பரரி. இந்த வல்லமை கொடுக்கப்படுகிறது வந்து என்னமோ பார்க்க போகிறோம் என்னத்துக்காக அதெல்லாம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி. அடுத்தபடியா யாத்திரா 13:21-22 வாசிங்க. எப்போவுமே ஒப்புக்கொடுக்கணும். அதனாலதான் நம்ம அதை தெரியாதபடி அடிமைகள் ஆகிடும் ஜனங்களுக்கு.
ஜனங்களுக்கு ஐயா சாமி நீங்க கை வைங்க கொஞ்சம், அங்க நீங்க கை வைங்க கொஞ்சம், கை வச்சுட்டாருன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? அது யாரு சொல்லுவா தெரியுமா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த கிளி வச்சுக்கிட்டு இருப்பான், கிளி ஜோசியம், அவன்கிட்ட கேட்டீங்கன்னா கொடுப்பான் ஒரு காலை எடுத்து. ஆண்டவர் கிளி ஜோசியம் சொல்றவர், ஆண்டவர் உங்களோடு பேசுவார், அவர் ஜீவன் உள்ள தேவன், இருதயத்துல உங்களுக்கு வெளிப்படுத்துவார். கிளி ஜோசியம் பார்க்கறதுக்குள்ள போவாருங்க நீங்க. ஹல்லேலூயா. தேவன் அதனாலதான் பிசாசுக்கு அநேக ஆத்துப்பாங்களை இழந்துட்டாரு. தேவரை அறியாதபடி இந்த மாதிரி ஜனங்களுக்கு பின்னால் மெட்ராஸ்ல கேள்விப்பட்டேன், ஒருத்தர் ஒரு ஊழியக்காரன் சீன காரியத்துக்கு வருவார். அதாவது ஜெபம் பண்ணும் போது சொல்லுவார், உங்க வீட்டுல தகடு வச்சிருக்கு, தகடு வச்சிருக்கு, அவருக்கு வேலையை நேவா அந்த வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாவது இவருக்கு தெரிஞ்ச ஆளுகளை வச்சு தகடை வச்சிருந்தது. திரும்ப ஒரு நாளை செட் பண்ணுவார், நான் வந்து ஜோபம் பண்ணி அப்படி சுத்தி சுத்தி வரும்பொழுது அங்க போய் தோண்டி எடுத்து பத்தியா இப்படி ஏமாற்றம். பெங்களூர்ல ஒரு பாஸ்டர் இருக்கிறாரா, செங்கல் விற்கிறாரு. அதாவது ஒரு செங்கலுக்கு விலை 10,000 ரூபாய். அந்த செங்கலை நீங்க வீட்டுல கொண்டு வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு வானம் திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு உதாரணம் அவர் சொல்றது என்னன்னா, யாக்கோபு காட்டுல ராத்திரி படுத்திருக்கும் பொழுது ஒரு கல்லை எடுத்து தலையில வச்சு உறங்கினா, அப்போ வானம் நிறையப்பட்டது, தேவதூதர்கள் வானத்தில் இருந்து ஏறு. அதை போல இந்த செங்கலை நீங்க வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சீங்கன்னா உங்களுக்கு வானம் அதை வாங்குறாங்க. அப்படியே விசுவாசியா வந்து வேதத்தை வாசிங்க. தேவன் வந்து கிளி ஜோஷின் சொல்லவோ இந்த மாதிரி இருக்காங்க. அவர்களுக்கு நம்முடைய ஆத்மாக்களை ரட்சிப்பதற்காக நம்முடைய ஜீவனை கொடுத்தவர். இந்த மாதிரி சில்லற காரியங்களுக்காக அவர் நம்மளை அழைக்கிறார். நம்முடைய ஆத்மா நரகத்துக்கு போக கூடாது என்பதற்காக நம்ம புதுப்பிக்க வந்திருக்கிறார். அதனால அவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஒரே இடத்திலே ஒரு மனதோடு கூடி வந்து ஜபித்தார்கள். அப்போ நம்மளும் ஒரே மனத்தோடு ஜபிக்க வரும் பொழுது ஒரே இடத்துல கூடி ஒரே எண்ணத்தோடு இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஜபிக்கணும். மத்தேயு 18:20 வாசிப்போம். மத்தேயு 18:20 நான் வாசித்து போயிட்டேன்னா நீங்க பார்க்க முடியாது, அதனாலதான் நான் வந்து வெயிட் பண்றேன். மத்தேயு 18 ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ நமது தேவன் நமக்கு வாக்கு தத்தம் பண்ணி இருக்கிறார். நீங்க ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் கூடி இருந்தா போதும், பெரிய கூட்டம் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா என்ன, ஒரு மனதோடு அவரை தேடினீங்கன்னா அவர் இருக்கிறார். பெரிய கூட்டத்துல ஆண்டவர் இருக்கிறார்னு தேடாதுங்க. நீங்க ஜபிக்க வரும்பொழுது ரெண்டு பேர் மூன்று பேர் இருந்தாலும் போதும், ஒரு மனம் வேணும். அதாவது மைண்ட் சொல்லுகிற காரியங்களுக்கு கீழ்படியாதுங்க. நம்முடைய சரீரம் இன்னும் ரட்சிக்கப்படலை, நம்முடைய ஆவி ரட்சிக்கப்பட்டிருக்கிறது. ஆத்மாவை ஆண்டவர் சேவ் பண்ணி கொண்டு இருக்கிறார். இந்த சரீரம் வந்து இயேசு கிறிஸ்து வரும்பொழுது தான் ரட்சிக்கப்பட போகுது. அதனால சரீரம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி சரீரத்துக்கு விரோதமாகவும் போராடுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ரெண்டு மூணு பேர் என்னன்னு ஒரே மனசு வந்து அனைவரே உங்களுடைய வல்லமை இருக்கிறார். உம்முடைய மனசனாக அறியணும்னு சொல்லி நீங்க உண்மையாக கமிட் பண்ணி ஜபித்தீங்கன்னா உங்கள் மத்தியிலே அவர் இருக்கிறார்கள். என்னோ அவர் வல்லமை கொடுக்க படுகிறது. அந்த நேரத்தில் அவருடைய வல்லமை எதற்கு கொடுக்கப்படுகிறது? ஆண்டவர் வல்லமையை ஊற்றும் ஊற்றும் நம்ம பாட்டு பெற்றோம்ல, அவர் ஊற்றிட்டாருன்னா அந்த வல்லமையை என்னத்திற்கு உபயோகிக்க முடியாது. வாசிங்க மீகாவின் புஸ்தகம் 3:8 மேலிருந்து எல்லாம் செய்ய போறீங்க இந்த பைபிள் சொல்ல போறது. மீகா 3:8 யாக்கோபுக்கு அவன் யாக்கோபு யாரு? இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் எஸ் யாக்கோபு தேவனுடைய மகன் அவனுக்கு அவனுடைய மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவர்கள் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் ஞானத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். அப்ப என்னதுக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறாரு? பாவிகளோடு இருந்து விளையாடுறதுக்கா? Are you Pentecost? Sitting with sinners and not telling them about sin? என்ன வாசிக்கிறோம்? வாசிங்க, எல்லாரும் வாசிங்க. You have to know that. எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. பாவிகளோடு உட்கார்ந்து விளையாடாதபடி பாவிகளுக்கு பாவனத்தை உணர்த்தணும். எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. மீகா 3:8. நிரப்பப்பட்ட உங்களுக்கு ஊழிய என்ன? பாவிகளோடு உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கிறது. பாவிகளோடு இருக்கும் பொழுது பாவத்தை குறித்து உணரணும். யோவான் புஸ்தகத்தில் எழுதும் பொழுது அவர் எதற்காக கொடுக்கப்பட்டார்? பாவியை உணர்த்துகிறதற்காக, நியாய தீர்ப்பை குறித்து உங்களுக்கு அறிவிப்பதற்காக. அப்போ பரிசுத்தாவியை பெற்று சொல்லுகிறதற்காக அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அவசியம். ஆனா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்துட கூடாது. அக்கினி இறங்கிட்டுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்துட கூடாது. அக்கினி என்னத்துக்கு இறங்கினாரு? நம்ம சாட்சிகளா இருக்கிறதுக்கு, பாவத்தை குறித்து உணர்த்துகிறதுக்கு, அநியாயத்தை குறித்து உணர்த்துகிறதுக்கு பரிசுத்தாவி எனக்குள்ள பலமா இருக்கணும். இது போக நம்ம சரீர வல்லமையிலும் இந்த வல்லமை பெருசா இருக்கு. சரீரம் பலவீனமா இருக்கும். இன்னைக்கு காலையில் வரும்பொழுது எனக்கு சரீரத்துல பலம் இல்லை. நான் ஜோ பண்ணிட்டு வந்தேன், எனக்கு பலம் இல்லைன்னா நீயும் ஊற்றுவீர் வந்தவர்கள். சரீர பலத்தை எதிர்பார்த்திருந்தேன்னா ஒரு இடம் போக முடியாது. காலையில் இருந்தோட கால் வலிக்கும், கை வலிக்கும், முதுகு வலிக்கும், இங்க வலிக்கும், அங்க வலிக்கும். அதை நினைச்சு இருந்தோம்னா வல்லமையை ஊற்றோன்னு அவருடைய வல்லமை நினைஞ்ச உடனே இந்த வலி எல்லாம் எங்க போகும் தெரியாது. வாசிங்க சகரியாவை புஸ்தகம் 4:6. சகரியா 4:6. அப்பொழுது ஒரு நிமிஷம் எல்லாரும் எடுத்துட்டீங்களா கேளுங்க. அப்பொழுது அவர் செருபாவேலுக்கு சொன்னபடியே கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பலத்தினால் அல்ல பராக்கிரமத்தினால் அல்ல, அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். அப்போ நம்ம பெண்டெகோஸ்து தானா? பயப்பட வேண்டாம். அடுத்தபடியாக இயேசு இதற்கு நமக்கு எக்ஸாம்பிள். இது வந்து சும்மா காத்துல சொல்லிட்டு போன வார்த்தைகள் இல்லை. இயேசு அவருடைய வாழ்க்கையில் லூக்கா 4:16. சுற்றிலும் இருக்கிற எந்த பலத்தில் போனாரு? சரீர பலத்தில் போனாரா? ஆவியானவருடைய பலத்தில் போனாரு. ஆவியானவருடைய பலத்தில் அதுல புறப்படும் பொழுது ஜெபிச்சுவாங்க. ஆவியானவரை யாருக்கும் அதிகம் வருகிறேன். உங்களுடைய பலத்தில் நான் போகிறேன். எந்த எதிரி வந்தாலும் சரி, உங்களுடைய பலம் மேலானது. அதனால ஆவியில நடந்து இருக்கும் பொழுது வசுத்த ஆவிகள் வந்து நடு நடுங்கி ஓடும் அப்படின்னு சொல்லி மதன் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாரு. ஒரே அசுதாவை கூப்பிட்டோம் மெட்ராஸ்ல. யார் லாட்ரி ஜெயிக்கணும்?
பாஸ்டர் அவர் ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே எல்லாம் கீழே விழுந்து ஐயோ அதை எல்லாரும் பார்க்காதுங்க பயந்துருவீங்க நீங்க அதாவது எக்ஸ்ட்ரீம் அப்படி பாம்பு போல நிலையுது ஜனங்கள் நல்ல தூரம் பார்த்துருக்கீங்களா அப்படி வல்லமை தேவன் கொடுக்கிறவங்க இருக்கிறார் இது சரீரத்தில் நடக்கிறது இல்லை ஆமையான நடக்கக்கூடியது அடுத்தபடியா நம்மை அதிகாரத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதற்கு பயந்து பயந்து பேசுறது தேவனுடைய வார்த்தையை எப்படி பேசணும் அதிகாரத்தோட இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிக்கிறதுக்கு வந்தார் என்னுடைய பாவத்தை மன்னித்தார் உனக்கு பாவம் மன்னிப்பு வேணுமா இயேசுவை பின்பற்று உனக்கு வேண்டாமா நீ பாவால பின்பற்று அவ்வளவுதான் உங்களுடைய வேலை முடிஞ்சது வாசிங்க அப்போஸ்தலர் 4:33 Acts chapter 4 verse 33 கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள் எப்படி சாட்சி கொடுத்தாங்க வீக்கானா பலமாட்டா பேசினார் நீங்க வந்து